Hello friends, welcome to AbiS Channel. இன்னைக்கு AbiS Channelல ஒரு hair mask gel preparation பத்தி தான் பார்க்க போறோம். இந்த hair mask gel வந்து ரெகுலரா யூஸ் பண்ணும்போது frizzy ends இருக்கு அப்படினா அது கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு curly hair அப்படினா அதுக்கு ஒரு நல்ல definition கொடுக்கும் and உங்களுக்கு hair fall இருக்கு அப்படினா அதையும் கண்ட்ரோல் பண்ணும். சரி வாங்க இந்த hair mask gel எப்படி prepare பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த ஜெல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி முதல் நாள் நைட்டே நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு நீங்கள் முதல் நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சுக்கிறது நல்லது. வெந்தயம் வந்து பார்த்தோம்னா ஹேர் கண்டிஷனிங் பண்ணும் அண்ட் உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் கண்ட்ரோல் ஆகும். இப்போது அடுத்த நாள் வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் முதல் நாள் ஊற வச்ச வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் வரைக்கும் ஃப்ளாக்ஸ் அதாவது ஆலி விதையை இதோட சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி வரும். ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இருக்கக்கூடிய ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்ம ஹேருக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இப்போ இது கூட 2 ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ ஆட் பண்ணிக்கோங்க. போலன் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ட்ரைட் செம்பருத்தி பூ கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோம்னா ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், அதனால ஹேர் க்ரோத் இருக்கும். இந்த 3 இன்க்ரீடியன்ஸையுமே நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அடுப்பு அமர்த்திக்கோங்க. நீங்கள் உடனடியாக வடிகட்டிடுங்க. ஏன்னா நீங்கள் ஆற விட்டு வடிகட்டினீங்க அப்படின்னா அது இந்த மாதிரியே நிற்கும். ஸோ அந்த ஜெல் வந்து ஸ்ட்ரெயின் ஆகாது. அதனால நீங்கள் அந்த ஹீட்டாக இருக்கும்போது அதை வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ஹேர் மாஸ்க் ஜெல் வந்து ப்ரிப்பேர் ஆயாச்சு. ஸோ இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு ட்ரை ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் இந்த ஹேர் மாஸ்க்காகவே வச்சுருந்து அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளைன் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆயிலி ஹேரில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அரை மணி நேரம் நீங்கள் ஹேர் மாஸ்க்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்டு ஹேர் கிளென்சர் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் மாஸ்க் ஜெல் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ரெஃப்ரிஜரேட்டரில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா 1 வீக் வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி AbiS சேனலில் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AbiS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் ஸ்மைலிங் அண்ட் டேக் கேர்.